வேதத்துல ஒரு காரியம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன சொல்றதுன்னா, அப்போஸ்தலர் நடபடிகள் 19வது அதிகாரம் 1 சில வசனங்கள். அப்பல்லோ என்பவன் கொரிந்து பட்டணத்திலே இருக்கையிலே பவுல் மேடான தேசங்கள் வழியாக போய் எபேசுக்கு வந்தான். அங்கே சில சீஷரை கண்டு. யாரை கண்டு? சீஷர். சீஷர்னா யாரு? இயேசுவை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு முற்றிலும் தங்கள் வாழ்க்கை அவர் கையில ஒப்பு கொடுத்து தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வராதவன் எனக்கு சீஷனாயிருக்க மாட்டார்னு சொன்னாரே, அந்த மாதிரி அனுபவத்துக்குள்ள வந்து அவரை உத்தமமாய் பின்பற்றி கொண்டிருக்கிறவர்கள். அவர்கள் விசுவாசியா மாறிட்டாங்க, சீஷர்களாக இருக்கிறாங்க. வாழ்க்கை முழுசும் ஒப்பு கொடுத்து இயேசுதாங்க அவருடைய, அப்படி சிஷ்ய பிள்ளைன்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி மாறிட்டாங்க. அவர்களை பார்த்து பவுல் ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்கள் விசுவாசிகள் ஆன போது, பாவ வாழ்க்கையிலிருந்து மாறி இயேசுதான் உண்மையான கடவுள் என்று நம்ப ஆரம்பித்த போது, விசுவாசிகள் ஆன போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். பாத்தீங்களா, நான் இப்ப எந்த அளவு வரைக்கும் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல இயேசுவை விசுவாசித்த ஒரு அனுபவத்துக்குள்ளே வந்திருக்கிறேன். இயேசு உண்மையான கடவுள், இயேசுதான் நம்முடைய ரட்சகர், என்னை விடுவித்தது இயேசுதான் என்ற ஒரு நம்பிக்கைக்குள்ள வந்திருக்கிறேன். ஆனா இன்னும் ஒரு அனுபவத்தை, ஆவியை பெறுகிற ஒரு அனுபவத்தை நான் பெறவில்லை. இதே ஒரு சூழ்நிலையில தான் இந்த சீஷர்கள் அங்கே இருந்தாங்க. அவர்கள் விசுவாசி என்கிற நிலையும் தாண்டி இயேசு சொன்ன காரியத்தை முழுவதும் கடைபிடித்து அவர் பின்னால் பின்பற்றி போகிற சீஷர் என்கிற ஸ்தானம் வரைக்கும் வந்துட்டாங்க. அவங்கள பார்த்து பவுல் ஒரு கேள்வி கேட்டாரு. நீங்கள் விசுவாசிகள் ஆன போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டு என்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். ரொம்ப சுத்தம். பரிசுத்த ஆவி இருக்குன்னே தெரியாது, ஆனால் விசுவாசி ஆகிவிட்டார்கள், சீஷராகவும் ஆகிவிட்டார்கள். பாத்தீங்களா எப்படி ஒரு காரியம்னு. அப்பொழுது அவன், அப்படியானால் நீங்கள் எந்த ஞான ஸ்நானம் பெற்றீர்கள் என்றான். அதற்கு அவர்கள், யோவான் கொடுத்த ஞான ஸ்நானம் பெற்றோம் என்றார்கள். அப்பொழுது பவுல், யோவான் தனக்கு பின் வருகிறவராகிய கிறிஸ்து இயேசுவில் விசுவாசிகளாய் இருக்க வேண்டும் என்று ஜனங்களுக்கு சொல்லி மனம் திரும்புதலுக்கு ஏற்ற ஞான ஸ்நானம் கொடுத்தான். நீங்க விசுவாசிகள் என்பதை அடையாளப்படுத்துகிற ஞான ஸ்நானத்தை கொடுத்தான். ஆனா இதுக்கு மேல இன்னொரு ஞான ஸ்நானம் இருக்குது. அதுதான் ஆவியிலே உண்டாகிற ஞான ஸ்நானம். நீங்கள் வெறும் விசுவாசிகள் மாத்திரமல்ல, இனி கிறிஸ்துவை உங்களுக்குள்ளே சுமக்கிறவர்கள், கிறிஸ்துவோடு இணைந்து வாழுகிறவர்கள். அப்ப இது ஒரு அனுபவம். பாருங்க, அவர் சொல்றாரு, மனம் திரும்புதலுக்கேற்ற ஞான ஸ்நானத்தை கொடுத்தானே என்றான். அதை கேட்ட போது அவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞான ஸ்நானம் பெற்றார்கள். அல்லாமலும் பவுல் அவர்கள் மேல் கைகளை வைத்த போது பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். பாத்தீங்களா, பரிசுத்த ஆவி வந்ததுன்னு போடல, பரிசுத்த ஆவி அவர்கள் மேல் வந்தார். அப்பொழுது அவர்கள் அந்நிய பாஷை பேசி தீர்க்க தரிசனம் சொன்னார்கள். அந்த மனுஷர் எல்லோரும் ஏறக்குறைய 12 பேராக இருந்தார்கள். ஒரு 12 பேரை பார்க்கிறார் எபேசு பட்டணத்துல பவுல். அவங்க சீஷரா மாறிட்டாங்க, இயேசுதான் தெய்வம் என்று ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், விசுவாசிக்க துவங்கிட்டாங்க. அப்பதான் அவர் இடத்துல கேட்கிறார், பரிசுத்த ஆவியை பெற்றுட்டீங்களாப்பா? அப்ப சொல்லுகிறார், இல்ல, பரிசுத்த ஆவி என்று ஒன்று உண்டு என்பதையே நாங்கள் கேள்விப்படவில்லை என்றார்கள். அப்ப பரிசுத்த ஆவி இல்லாமலே ஒரு விசுவாசியா இருக்க முடியும், பரிசுத்த ஆவி இல்லாமலே ஒரு சீஷன் போல கூட வாழ முடியும். ஆனால் பரிசுத்த ஆவியானவர் வரும்போதுதான் நீங்கள் இயேசுவோடு இணைக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழுகிறீர்கள். அதுதான் நம்மை நித்திய ஜீவனுக்குள்ளே கொண்டு போகிறது.